எல்லாருக்குமே தங்களுடைய முகம் ஜொலிக்க வேண்டும் என்றுதான் ஆசை. ஆனால் வெயில் மழை குளிர் என பருவ கால மாற்றங்களினாலும் நாம் அழகுக்காக பயன்படுத்துகிற செயற்கை பொருட்களும் நம்முடைய இயற்கையான அழகை கெடுத்து விடுகின்றன. ஏராளமான அழகு சாதன பொருட்கள், கிரீம்கள் என்று எதை எதையோ ட்ரை பண்ணி எந்த பயனும் இருக்காது. ஆனால் இந்த மாதிரியான பொருட்களில் நிறைய கெமிக்கல்கள் கலந்திருக்கும். இவை உங்களுக்கு ஒரு நிரந்தர பயனை தராது. உங்களுக்கு நிரந்தர ஆரோக்கியமான சருமம் வேண்டுமென்றால் கண்டிப்பாக இயற்கை வழிகளை பின்பற்றிதான் ஆகணும். இதனால் உங்கள் சருமத்திற்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் பளபளக்கும் முகம் அழகை பெறலாம். உங்கள் முகத்தை ஜொலிக்க வைப்பதற்கான இயற்கை ஃபேஸ் பேக்குகளை தான் இந்த வீடியோல நாங்க சொல்ல போறோம். நீங்க ஸ்மார்ட் டாக் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே எங்களுடைய அனைத்து அப்டேட்களையும் நீங்க நோட்டிபிகேஷனா பெறணும்னா பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அழுத்துங்க. திராட்சை பழங்கள். கொஞ்சம் திராட்சை பழங்களை எடுத்து நன்றாக பிசைந்து அதில் உள்ள கொட்டைகளை நீக்கிவிட்டு உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணுங்க. இதை கொஞ்ச நேரம் கழித்து அலசினால் உங்கள் முகம் கண்ணாடி போல் பளபளப்பாகும். கொட்டையுடன் உள்ள கருப்பு திராட்சையை பயன்படுத்துங்கள். அதில் தான் சதைப்பற்று குறைவாகவும் நீர்த்தன்மை அதிகமாகவும் இருக்கும். வெள்ளரிக்காய் ஜூஸ். வெள்ளரிக்காய் ஜூஸ், கிளிசரின் மற்றும் ரோஸ் வாட்டர் இவற்றை ஒன்றாக கலந்து முகத்தில் அப்ளை செய்துக்கோங்க. காலையிலோ அல்லது மாலை நேரங்களிலோ இதை செய்யுங்க. நீங்க ரோஜா இதழ் போன்ற பட்டு போல பளபளப்பான சர்மத்தை பெறுவீர்கள். சந்தனப்பொடி. ஒரு ஸ்பூன் சந்தனப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் மற்றும் பால் சேர்த்து நன்றாக பேஸ்ட் மாதிரி கலந்துக்கோங்க. இதை கொண்டு உங்கள் முகத்தில் பேக் போட்டு வந்தால் உங்கள் முகம் புத்துணர்வோடு ஜொலி ஜொலிக்கும். தினமும் இரவு நேரத்தில் போட்டால் நீண்ட நேரம் அதை முகத்தில் அப்படியே வைத்திருக்கலாம். இதனை தொடர்ந்து பயன்படுத்துவதாலும் முகம் பொலி பொலிப்பாகும். ஃப்ரெஷ் மில்க் லெமன் ஜூஸ். சுத்தமான பால், அதனுடன் கொஞ்சம் உப்பு மற்றும் சில துளிகள் லெமன் ஜூஸ் சேர்த்து நன்றாக கலந்து முகத்தில் தடவி வர சரும துளிகள் திறந்து அழுக்குகள் வெளியேற்றப்படும். இதனால் முகம் மாசு மறுபற்று தூய்மையாக காணப்படும். தக்காளி ஜூஸ். தக்காளி ஜூஸுடன் லெமன் ஜூஸையும் கலந்து முகத்தில் தடவி வரும்போது முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் மறைந்து மிருதுவான ஜொலி ஜொலிப்பான முகம் கிடைக்கும். மஞ்சள் தூள் கோதுமை மாவு. மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், கோதுமை மாவு அரை ஸ்பூன் மற்றும் இரண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய். இவற்றை நன்றாக கலந்து முகத்தில் தடவினால் முகத்தில் உள்ள தேவையற்ற முடிகள் நீங்கி முகத்திற்கு அழகான நிறம் கிடைக்கும். முட்டைக்கோஸ் ஜூஸ், தேன். முட்டைக்கோஸ் ஜூஸுடன் கொஞ்சம் தேன் கலந்து முகத்தில் அப்ளை செய்தால் சரும சுருக்கங்கள் மறைந்து முகம் இளமையாக ஜொலிக்கும். கேரட் ஜூஸ். கேரட் ஜூஸை நேரடியாக முகத்தில் அப்ளை செய்யும் போது நல்ல நிறத்துடன் பளபளப்பை பெறுவீங்க. இதனுடன் வேறு எதுவுமே கலக்க தேவையில்லை. சருமத்தில் பளபளப்பும் கொஞ்சம் நீர்ச்சத்தும் அதிகமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் இரண்டு துளிகள் மட்டும் தேன் சேர்த்து கொள்ளலாம். கடலை எண்ணெய் லெமன் ஜூஸ். கடலை எண்ணெய் மற்றும் லெமன் ஜூஸை கலந்து முகத்தில் தடவினால் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், பருக்கள் எல்லாம் மாயமாகும். முதலில் கடலை எண்ணெயில் சில துளிகள் எலுமிச்சை சாறு சேர்த்து ஸ்பூனில் நன்கு அடித்தால் லேசாக நுரை போல் பிசு பிசுவென்று இருக்கும். சங்கடப்படாமல் முகத்தில் அப்ளை செய்து பாருங்கள், நீங்களே வேந்து போவீர்கள். கற்றாழை ஜூஸ். வெயிலால் முகத்தில் உண்டாகும் கருமை நிற திட்டுகளை போக்குவதில் கற்றாழை மிஞ்ச வேறு எதுவும் இல்லை. இந்த கற்றாழை ஜூஸை பாதிக்கப்பட்ட இடத்தில் தடவி வர சருமம் நல்ல ஈரப்பதத்துடன் இருக்கும். முகம் பளிச்சென்றும் மாசு மறுக்கள் இல்லாமலும் இருக்கும். இந்த வீடியோ பத்தின சந்தேகங்களை கமெண்ட் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. இது மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.